மானக்கட்ட முதல் அமைச்சர்னு கூப்பிடுறது, சட்டசபையை பூட்டிடுவியா, உடச்சிக்கிட்டு உள்ள வந்துடும், வந்தோன்னா எலும்பு கிளும்புல உடஞ்சிடும்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறது. இந்த மாதிரிலாம் பயன்படுத்தினா அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? இவனுங்க மட்டுமா? இவனுங்க அந்த டிஎம்கே, இந்த சாக்கடை டிஎம்கே கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே இப்படிதான் இருக்கிறானுங்க. ஜென்சி மீட்டர் ஜோக்கர் கூட்டம் இவனுங்க அதுக்கு மேல. ஏன்னா டே எல்லாம் ஒரே மாதிரி தாண்டா இருக்கிறீங்க. ஸ்டாலின், உதயநிதி, அவனுங்க கட்சியில் உள்ளவனுங்க, அவனுங்க ஃபாலோ பண்றவனுங்க எல்லாம் ஒரே மாதிரி சாக்கடையா தாண்டா இருக்கிறீங்க நீங்களா. இஷ்டத்துக்கு ஒருத்தவங்களுக்கு நாகரிகனா என்னன்னு தெரியுதாடா உங்களுக்கு? இஷ்டத்துக்கு பேசுறீங்க. அப்புறம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா தளபதி விஜயண்ணா ஒரு பவரை யூஸ் பண்ணி டிஎம்கே அடுக்குறாரு ஒடுக்குறான்ற வார்த்தையை பயன்படுத்துறது. என்னடா அடுக்குறாங்க ஒடுக்குறாங்க? டே நீங்க சாக்கடாடா, நீங்க சாக்கடை. நாகரிகம் இல்லாத ஒரு சாக்கடைங்க. உங்க பதவி கைவிட்டு போயிருச்சு, மக்கள் தூக்கி எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சாக்கடைத்தனமா பண்ணிட்டு இருக்கிறீங்க, சாக்கடைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டே நீங்களாம் இப்ப உங்களெல்லாம் இப்படி பிடிச்சி இப்ப உள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நீங்க பண்ற கேவலமான விஷயத்துக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்கடா, இதே மாதிரி நான் சொல்றேனே, இந்த ஸ்டாலின், உதயநிதி, இந்த அவனுக்கு கட்சியில உள்ளவனுங்க, அப்புறம் இந்த ஜென்சி மீட்டு பைத்தியக்காரங்க எல்லாருக்கும் சொல்றேன்டா, நீங்களாம் இதுக்கப்புறம் இந்த மாதிரி சாக்கடை மாதிரி பேசிக்கிட்டே இருங்க. மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து, தமிழர்கள் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அவங்க காலில் ஒரு செருப்ப கழட்டி உங்களை அடிக்க போறாங்க. அந்த அடி வாங்கின பிறகு அப்ப வரும்டா உங்களுக்கு. நீங்க வெயிட் பண்ணுங்கடா. நீ தமிழ் மக்கள் கிட்ட செருப்படி வாங்க போறீங்க. இந்த டிஎம்கே சாக்கடைங்களா உங்களுக்கு சொல்றேன், தமிழ் மக்கள் கிட்ட கண்டிப்பா செருப்படி வாங்க போறீங்க. அது உறுதி நடக்கும் போது பாருங்கடா. அதை இவங்க பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.